ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் மேகலா ராஜேஷ். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பச்சிளம் குழந்தையிலேருந்து பெரியவங்க வரை மார் சொல்லியிருக்கா. அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான் பாருங்கள். எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நம்ம இங்கிலீஷ் மருந்து சாப்பிட்டாலும் சரி தான், இதை யூஸ் பண்ணலாம். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். 2 நாளே ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். நான் பாப்பாவுக்கு ட்ரை பண்ணியிருக்கேன். நான் அதனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். 2 டேஸ்லேயே சூப்பரான ரிசல்ட். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியை ஷேர் பண்ணுங்கள். பச்சை கற்பூரம்னு சொல்லிட்டு நீங்கள் போய்ட்டு கேட்டாலே நாட்டு மருந்துகளில் போய் கேட்கணும். நாட்டு மருந்துகளில் கேட்டாலே கிடைக்கும். அந்த மாதிரி துணிக்கு போகிற பச்சை கற்பூரம் சொல்லிட்டு துணிக்கு வைக்கிறோம்ல, நம்ம பீரோலாம் வைப்போம்ல, அந்த கற்பூரத்தை எடுத்து யூஸ் பண்ணாதீங்க. அதெல்லாம் கிடையாது. நாட்டு மருந்துகளில் பச்சை கற்பூரம் சொல்லி கேட்டாலே கிடைக்கும். நீங்கள் அதை மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நம்ம கஷாயம் குடிக்க போகிறதில்ல, இது மேலேயே தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். 2 டேஸில் ரொம்ப ரிசல்ட் நல்லா கிடைக்கும். ரொம்ப சளி இருந்துச்சு, முடியல அப்படின்னு சொன்னால் கூட இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பெரியவங்க கூட இந்த ஸ்மெல் பண்ணலாம். இதை நம்ம காமிக்கிறோம்ல, அப்பயே நம்ம ஸ்மெல் பண்ணிக்கலாம். நல்லாவே ஸ்மெல் பண்ணலாம். சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ஸ்மெல் பண்ணி கூட பாருங்கள். பெரியவங்க குழந்தைங்கள்லாம் ஸ்மெல் பண்ண முடியாதுல்ல, அதனால் அவங்களுக்கு இந்த எண்ணெயை எடுத்து நம்ம அதில் தடவி தேய்ச்சி விடலாம். தேய்ச்சி விட்டாலும் நல்லாயிருக்கும். எப்படி தேய்க்கிறதுன்னு அதான் நெஞ்சு குழி சொல்லுவாங்க பாருங்கள், அதில் நல்லா வச்சு தேய்ச்சி விடலாம். அப்புறம் உள்ளாங்கை உள்ளாங்கால் 2 கையிலையும் தேய்ச்சிடணும். 2 கையிலையும் தேய்ச்சிடணும். அப்புறம் மேலே நெத்தி, மூக்கில் கொஞ்சம் மேலே நோஸில் கொஞ்சம் தடவி விட்டுட்டு ஸ்மெல் பண்ண விடணும். நல்லா ஸ்மெல் பண்ண விடணும் அவங்கள. அந்த மாதிரி பேக்கில் நல்லா தடவி விடலாம். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில்